ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சென்னை பையன் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃப்ளைட்டை பற்றின இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1903 ரைட் பிரதர்ஸ் கண்டுபிடிச்ச ஃப்ளைட்டு 120 அடி தூரம் பறந்துருக்குங்க. ஆனால் இப்போ யூஸ் பண்ணுற போயிங் 777 மாதிரி ஃப்ளைட்லாம் ஒரு முறை டேங்க் ஃபில் பண்ணால் 15,844 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணலாம். வேர்ல்டு லெவலில் ஏர்லைன்ஸில் இங்கிலீஷ் தான் காமன் லாங்குவேஜாக இருந்துகிட்ருக்கு. பைலட்டாவோ ஃப்ளைட் டெக்னீஷியனாவோ ஒர்க் பண்ணணுன்னா இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணுன்றது ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷன். ஏர்போர்ட்டில் இருக்கிற ஃப்ளைட் கண்ட்ரோல் டவரை பார்த்தீங்கன்னா அதோட கண்ணாடி ஜன்னல் மேலேருந்து கீழே 15 டிகிரி சாஞ்ச மாதிரி தான் இருக்கும். அது எதுக்குன்னா சன்லைட் வெளிச்சமோ இல்லை மற்ற லைட்டோட வெளிச்சத்தோட ரிஃப்ளெக்டை குறைக்கிறதுக்காக தான் அந்த மாதிரி அமைச்சிருக்காங்க. ஃப்ளைட்டில் மெர்க்குரி எடுத்துகிட்டு போக பர்மிஷன் இல்லைங்க. ஏன்னா ஃப்ளைட்டில் நிறைய பார்ட்ஸ் அலுமினியத்தில் பண்ணியிருக்கிறதால மெர்க்குரியால் ரொம்ப பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கும்னு தடை செய்யப்பட்டிருக்கு. ஃப்ளைட் ட்ராவலுங்கிறது ரொம்ப ஆபத்தானதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க. ஆனால் அமெரிக்காவில் ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டில் இறந்து போகிறவங்களோட எண்ணிக்கையும் கார் ஆக்சிடெண்ட்டில் இறந்து போகிறவங்களோட எண்ணிக்கையும் கம்பேர் பண்ணதில் 11 மில்லியன் பேரில் ஒருத்தர் விமான விபத்தில் இறந்து போகிறாரு. அதுவே காரில் ட்ராவல் பண்ணுற 5000 பேரில் ஒருத்தர் விபத்தில் சிக்கி இறக்குறாருன்னு சொல்லியிருக்காங்க. இங்கிலாந்து, நார்வே மற்றும் ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த பைலட்டுங்கிட்ட நடத்தப்பட்ட ஒரு சர்வேல மேக்ஸிமம் பைலட்ஸ் அவங்க ட்ராவலில் தூங்கிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்க கண்முழிச்சு பார்க்கும்போது கோ பைலட் தூங்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நடந்த ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டில் 80% அளவுக்கு ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகி 3 மினிட்ஸில் நடந்திருக்கு. இல்லைனா லேண்ட் ஆகிறதுக்கு 8 மினிட்ஸ் முன்னாடி நடந்திருக்கு. அதாவது ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகும்போதும் லேண்டிங் ஆகும்போதும் தான் அதிகமாக ஆக்சிடெண்ட் நடந்திருக்கு. ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுற 5 பேரில் ஒருத்தர் அதிகமாக பயப்படுறாங்க. இதை ஏவியோஃபோபியான்னு சொல்கிறாங்க. பைலட்ஸுங்களுக்கு ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுற நேரத்தை மட்டும்தான் கேல்குலேட் பண்ணி சேலரி பே பண்ணுறாங்களாம். ஃப்ளைட் லேட்டாக வரும்போது வெயிட் பண்ணுற நேரமோ இல்லை ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு லேட் ஆகிற நேரமோ இல்லை பேசஞ்சர்ஸ் போர்டு ஆகிறதுக்கு லேட் ஆகிற டைமையோ கேல்குலேட் பண்ண மாட்டாங்களாம். எமர்ஜென்சி டைமில் ஃப்ளைட்லேருந்து வெளியே வர வழியில் இருந்து 5 வருஷம் தள்ளி இருக்கிற பேசஞ்சர்ஸ்க்கு வெளியே வரதில் சிக்கல் இருக்குமாங்க. அதாவது குறிப்பிட்ட நேரத்தில் வெளியே வரதுக்கு அவங்களால முடியாதான். எமர்ஜென்சி டைமில் 90 செகண்ட்ஸில் ஃப்ளைட்டில் இருக்கிற மொத்த பேசஞ்சர்ஸும் வெளியே வந்துடணும்னு இன்டர்நேஷ்னல் ஏர் டிரான்ஸ்போர்ட்டில் ரூல் இருக்குதான். ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டில் உயிரை விடுறவங்கள விட ஃப்ளைட்லேருந்து வெளியேற புகையினால் நிறைய பேர் உயிர் விடுறாங்களாம். இது வருஷத்துக்கு 10,000 பேர்னு சொல்லப்படுதுங்க. சில ஃப்ளைட்டில் ஒரு இன்ஜின் ரிப்பேர் ஆனால் கூட 5 ஹவர்ஸ் வரைக்கும் பறக்கக்கூடிய எஃபிஷியன்சி இருக்காங்க. ஃப்ளைட்டில் இருக்கிற ஆக்சிஜன் மாஸ்கில் கண்டினியூஸாக ஏர் ஃப்ளோ இருக்காதாம். போயிங் 737 ஃப்ளைட்டில் இருக்கிற ஆக்சிஜன் மாஸ்கில் 12 மினிட்ஸ்க்கு மட்டும்தான் ஏர் ஃப்ளோ இருக்குமாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா அதுக்குள்ளே சேஃபான ஒரு லேண்டிங் பிளேஸை பார்த்து ஃப்ளைட்டை லேண்ட் பண்ணிடணுமா. ஃப்ளைட்டில் இருக்கிற பிளாக் பாக்ஸ்னு சொல்லப்படுறது ஃப்ளைட்டோட டேட்டா ரெக்கார்டர். அது ஆக்சுவலாக பிளாக் கலரில் இருக்காதான், அது பிரைட் ஆரஞ்சு கலரில் இருக்குமா. அதையும் ஹீட் ரெசிஸ்டன்ட் பெயிண்ட் வச்சு தான் அதோட வெளிப்புறத்தை பெயிண்ட் பண்ணியிருப்பாங்களாம். ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னா அந்த நேரத்தில் இந்த ஆரஞ்சு கலர் நல்லா ஹைலைட் ஆகுமா. கார் 2 வீலர் வாங்கும்போது நம்ம மெயினாக பார்க்குற விஷயம் எவ்வளோ மைலேஜ் தருங்கிறது தான். அதே மாதிரியே ஃப்ளைட்டில் பார்த்தோன்னா போயிங் 747 ஃப்ளைட் ஒரு கேலனுக்கு 0.2 மைல்ஸ் மட்டுமே மைலேஜ் தருமா. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா இதில் அட் எ டைம் 550 பேசஞ்சர்ஸ் ட்ராவல் பண்ணலாம். இந்த ஆங்கிளில் கேல்குலேட் பண்ணால் ஒரு காரை விட ஃப்ளைட் பெட்ரு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இந்த சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அன்டில் தென் பாய்.